இன்னைக்கு நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற பாபநாசத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். பாபநாசம் போய் சேர்ந்த நேரம் 1 மணின்றதுனால கோயில் நட சாத்திட்டாங்க. அதனால் பக்கத்தில் இருக்கிற தாமிரபரணி ஆற்றுக்கு போயாச்சு. அங்கே குளிக்கிறதுக்கு ஆற்றோட கரையோரங்களில் மட்டுமே அனுமதிக்கிறாங்க. நடுவில் தண்ணியோட ஓட்டமும் சுழலும் ஜாஸ்தியாக இருக்குமா, அதனால் குளிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. குளிச்சுட்டு நம்மளோட துணியை அங்கேயே போட்டுடாமல் அதுக்கான தொட்டியில் போட்டுட்டு நம்ம வரணும். இந்த அழகான தாமிரபரணி ஆற்றை ரசிச்சுட்டு நாங்கள் அங்கே இருக்கிற சொரிமுத்தாயனார் கோயிலுக்கும் அகஸ்தியர் ஃபால்ஸ்க்கும் கவுண்டரில் டிக்கெட் எடுக்க வந்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.